இதுக்கு முன்னாடி ஒரு பிசி பில்ட் பண்ணியிருந்தோம் ஜிப்ரானிஷ் H55 மதர் போர்டு யூஸ் பண்ணி. அந்த மதர் போர்டு யூஸ் பண்ணி பிசி பில்ட் பண்ணதில்ல. இப்போ அந்த அதே பிசிக்கு வந்து இப்போ ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு போட்டு அப்டேட் பண்ணுறதும், அது மட்டும் இல்லாமல் ஒரு 2GB ரேம் போட்டு அந்த ரேம் ஸ்பேஸையும் இன்க்ரீஸ் பண்ணுறது பார்க்குறோம். அது ஆல்ரெடி 4GB இருந்தது. இப்போ பார்த்தோம்னா இது கிராஃபிக்ஸ் கார்டு வந்து MSI பிராண்ட்லேருந்து நான் வந்து GeForce GT710 இந்த கிராஃபிக்ஸ் கார்டு வந்து வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 3000 ரேஞ்சில் இருந்துச்சு. பட்ஜெட் வந்து எல்லாமே லோ ப்ரைஸில் நான் வீடியோ செஞ்சு போட்டுட்ருக்கேன். ஓகே, இது வந்து லோ ப்ரொஃபைலு, இது வந்து லோ ப்ரைஸு. GeForce GT710 இது வந்து 3000 இருந்தது, 2GB. இது வந்து PCI எக்ஸ்பிரஸ், PCI-Eங்கிறது தான் எக்ஸ்பிரஸ் சொல்லியிருக்காங்க. HDMI போட்டு VGA போட்டு அப்படின்னு ஒரு 3 போர்ட்ஸ் இருக்குது அதுக்கு அவுட்புட்டு கொடுக்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பேக் சைடு வந்து ஒரு ஷார்ட் ஓவர் வியூவாக அந்த இதை பற்றி கொடுத்துருக்காங்க. Windows 10ல் வந்து சப்போர்ட் ஆகும். அது இது வந்து PCI எக்ஸ்பிரஸ் இந்த கிராஃபிக்ஸ் கார்டு, HDMI போர்ட்டு இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு சின்ன ஓவர்வியூ கொடுத்துருக்காங்க. அதோட காம்போனன்ட்ஸ் பற்றியும் வந்து சின்ன ஓவர்வியூ கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த இது கிராஃபிக்ஸ் கார்டு வந்து பாக்ஸ் வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தோம்னா உள்ளே வந்து MSI வந்து கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிராஃபிக்ஸ் கார்டு வந்து ஒரு அலுமினியம் கோட்டிங் தான் மேலே கொடுத்துருக்காங்க. ஒரு CPU ஃபேன் இது பண்ணுற மாதிரி அந்த கிராஃபிக்ஸ் கார்டில் ஃபேன் எதுவும் கிடையாது, ஒரு லைட் வெயிட்டாக தான் இருக்குது. இப்போ கீழே பார்த்தோம்னா ஒரு யூசர் கைடு இருக்குது. இது வந்து நான் யூசர் கைடில் வந்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட லாங்குவேஜஸில் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்னு இன்ஸ்டாலேஷன் கைடு கொடுத்துருக்காங்க. ஒரு டிராயிங் மாதிரி வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணியே நாம் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணலாம். அப்படி ஃபாலோ பண்ணாலே பர்ஃபெக்டாக நம்மளால் பண்ண முடியும் இன்ஸ்டாலேஷன். சரி, ஓகே, இந்த இன்ஸ்டாலேஷன் கைடை வச்சுட்டு நம்ம இப்போ கிராஃபிக்ஸ் கார்டு தான் நமக்கு தேவை. இப்போ அதை பற்றி பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து தனியாக ஒரு 2 ஸ்லாட் கொடுத்துருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. ஓகே, இப்போ இந்த கிராஃபிக்ஸ் கார்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு வந்து ஃபேன் எதுவும் கூலிங் பர்பஸ்க்காக ஃபேன் வந்து CPU கொடுத்துருக்க மாதிரி ஃபேன் எதுவும் கொடுக்கல, அலுமினியம் இதுதான் கொடுத்துருக்காங்க. அலுமினியம் இதுதான் கொடுத்துருக்காங்க ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு. பக்காவாக பேக் பண்ணி இந்த இது பின் எதுவும் டேமேஜ் ஆகாத அளவுக்கு அது மேலே கேசிங்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து HDMI, VGA, DVI அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தோம்னா HDMI போர்ட்ஸு, இது VGA போட்டு, அது கீழே கடைசியாக இருக்குது DVIங்கிறது டிஜிட்டல் வீடியோ இமேஜிங், அந்த இதுதான் DVI. ஓகே, இந்த HDMI ஸ்லாட்ஸ் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம அடுத்தபடியாக ரேமை பார்க்கலாம். நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறது சாம்சங் ரேமு, அது இதுவும் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து 500 சம்திங்கில் வந்துச்சு, 500 400 சம்திங்கில் இருந்தது. 2GB தான், DDR3 ரேமு. ஆல்ரெடி 4GB போட்டிருக்கேன், இந்த 2GB போட்டோன்னே 6GB வந்துடும். இப்போ இதே அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தோம்னா உள்ளே வந்து இன்வாய்ஸ் காப்பி வச்சுருக்காங்க, பில் இன்வாய்ஸ் காப்பி. அடுத்தது ரேமும் இருக்குது. நம்ம ரேம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுத்தபடியாக ரேமில் வந்து பல டைப்ஸ் இருக்குது. ரேம் பார்த்தோம்னா DDR1, DDR2, DDR3, DDR4 வரை இருக்குது, DDR5 இருக்குன்னு நினைக்கிறேன். DDR3 இது என்னோடது 2GB DDR3, சாம்சங் 2GB 3DDR3. இது 3 இயர் வாரண்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த ரேம்லேயே வந்து யூஸ் பண்ணிருக்கக்கூடிய ஐசிஸ்லாம் வந்து இப்போ யூஸ் பண்ணுறது ஃபுல்லாமே பால் ஐசின்னு சொல்லுவாங்க. பால் ஐசி முன்னாடி யூஸ் பண்ணதெல்லாம் பின் ஐசி. DDR1 அந்த ரேம்லாம் பார்த்தீங்கன்னா பின் ஐசி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஐசிலேருந்து அந்த பின்ஸ் எல்லாம் வெளியில் தெரிஞ்சிருக்கும், இதில் வந்து தெரியாது வெளியில். இது வந்து ஏன்னா அந்த சிப்புக்கும் அந்த போர்டுக்கும் நடுவில் வந்து பால் மாதிரி அது ஜாயிண்ட் ஆகிருக்கும், அதனால பால் ஐசின்னு சொல்லுவாங்க. இது வந்து 2GB. இப்போ பார்த்தோம்னா இப்போ இந்த மாதிரி காம்போனன்ட்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் சாஃப்டாக பத்திரமா ஹேண்டில் பண்ணணும். கீழே போட்டுறக்கூடாது, எதுவும் டேமேஜ் பண்ணிடக்கூடாது, ஓரளவுக்கு கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஓகே,
இது பார்த்தீங்கன்னா பால் ஐசி நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சைடில் எங்கேயும் வந்து பின்னு தெரியாது, ஃப்ரண்ட் சைடும் சரி பேக் சைடு திருப்பி பார்த்தாலும் அந்த ஐசி வந்து கனெக்ட் ஆகக்கூடிய பின் எதுவும் தெரியாது. ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா தெரியல, பேக் சைடில் இங்கே பாருங்க தெரியல. ஓகே, இந்த இதில் வந்து ஒரு கோடு மாதிரி நடுவில் வந்து அந்த பின் கனெக்ட் ஆகிற இடத்துல கொடுத்துருக்கிறது வந்து அது ஃபுல்லாமே வந்து டிசைனிங் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் நடக்கக்கூடாது ஃபிக்ஸ் பண்ணும் போது அப்படிங்கிறதுக்காக தான். அதுவும் இல்லாமல் அது வந்து ஒவ்வொரு இதுக்கும் மாறுபடும். இப்போ பார்த்தீங்கன்னா 4GB ரேமு இருக்குது என்கிட்ட இன்பில்டா, 3.87 யூசபிள் அப்படின்னு போட்டிருக்காங்க. i3 ப்ராசஸர். இது வந்து மை கம்ப்யூட்டர் ஸ்பேஸ் ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கணும். அது திஸ் பிசி விண்டோஸ் 10னா அதில் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தோம்னா இது தெரியும். 4GB இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம CPU கேபின் எடுத்து கழட்டி இப்போ நம்ம எங்கே கிராஃபிக்ஸ் கார்டு ஃபிக்ஸ் பண்ணுவோம், எங்கே ரேம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ரேம் வந்து நார்மலாக வந்து அந்த ரேம் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ரேமுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஸ்லாட் இருக்கும், அந்த ஸ்லாட்டில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கிராஃபிக்ஸ் கார்டு எப்போவுமே PCI தான் ஃபிக்ஸ் பண்ணணும். PCI ஸ்லாட்டுங்கிறது இது ஓரத்தில் கடைசியாக இருக்கும். PCI எக்ஸ்பிரஸ் இதில் இந்த ஜிப்ரானிக் HC55ல இப்போ நான் வாங்கியிருக்கக்கூடிய கிராஃபிக்ஸ் கார்டுக்கு வந்து PCI எக்ஸ்பிரஸ் தான். அது 2.0. அது PCIலே வந்து 3 வெர்ஷன் இருக்குது, 3.0 வரையும் இருக்குது. இதுதான் PCI ஸ்லாட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இதுதான் PCI ஸ்லாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் சைடில் இந்த ஓரத்தில் ஒரு கிளிப் மாதிரி இருக்கும், அதுதான் லாக் பண்ணிக்கும் கிராஃபிக்ஸ் கார்டை. பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் ரைட் சைடு ஓரத்தில் அப்படியே பார்த்தோம்னா இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் கிளிப் இருக்கா, அந்த கிளிப்பு தான் லாக் பண்ணி வச்சுக்கும். இப்போ அதே மாதிரி ரேம் வந்து இங்கனுக்குள்ள ஒரு ரேம் இருக்குது, பக்கத்துலேயே வந்து இன்னொரு ஸ்லாட் இருக்குது. அந்த ஸ்லாட்டில் தான் நம்ம இப்போ போட்டிருக்கக்கூடிய 2GB போட போகிறோம். இப்போ ஆல்ரெடி 4GB இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். நமக்கு தேவையான கிராஃபிக்ஸ் கார்டு அண்ட் ரேம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தோம்னா எந்த இடத்துல கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுங்கிறதுக்கு நான் வந்து காமிக்கிறேன் வச்சு. இந்த இடத்துக்கிட்ட வரும். அடுத்தது நம்ம ரேம் எடுத்துக்கிட்டோம்னா ரேமும் கரெக்டாக எந்த லொக்கேஷனில் வருங்கிறது காட்டுறேன். ரேம் நார்மலாக வந்து நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய ரேமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்லாட்டில் தான் போடுவோம். பார்த்தீங்கன்னா ரேமோட லொக்கேஷன் வந்து கரெக்டாக ரேம் இந்த இடத்துல வரும். ஓகே, இப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணுறது பாருங்கள். இப்போ ரேமை ஓப்பன் பண்ணி ரேமை தனியாக எடுத்துடலாம். இந்த இப்பவும் சொல்கிறேன், இந்த காம்போனன்ட்ஸ் எல்லாம் மாட்டும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக மாட்டுங்க, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், ஹார்டாக ஹேண்டில் பண்ணாங்க. ஒரு பிசி வந்து பில்டு பண்ணுறதும் சரி, இந்த மாதிரி அடிஷ்னலாக காம்போனன்ட்ஸை இன்டர்ஃபேஸ் பண்ணுறதும் சரி, இதுக்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட போகிறது நல்லது தான். எப்படி இருந்தாலும் அவங்க வந்து ஏற்கனவே வந்து எப்படி இப்படிலாம் ஹேண்டில் பண்ணணும், எப்படி சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். நாம் வந்து டக்குன்னு எடுத்து மாட்டி அது எதுனாச்சும் உடச்சி விட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மதர் போர்ட்ஸ் எல்லாம் அது வந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னா ஸ்கிராப் தான் பண்ணணும், ஒரு சிலது ரீப்ளேஸே பண்ண முடியாது. இப்போ பார்த்தோம்னா அந்த கிராஃபிக்ஸ் கார்டில் வந்து அவங்க அந்த டேமேஜ் ஆகிட்டு கேசிங் போட்டிருக்கக்கூடிய அந்த கேசிங்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க. ரிமூவ் பண்ணிட்டு இப்போ அடுத்தபடியாக இந்த கிராஃபிக்ஸ் கார்டு ரேமு எல்லாத்தையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இந்த HDMI போர்ட் ஒருத்தர் இருக்குது, DVI போர்ட் இருக்குது, அடுத்தபடியாக VGA போர்ட் ஒன்று இருக்குது. மொத்தம் 3 போர்ட் இருக்குது. மல்டிபிள் டிஸ்பிளேஸை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, HDMI VGA எல்லாம் தெரியும் உங்களுக்கு. VGA போர்ட்னா நான் பழைய மானிட்டர்கள் எல்லாம் VGA தான் இருக்கும். HDMI போர்ட்லாம் இப்போ வரக்கூடிய டிவி அந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பொறுமையாக அந்த பின்னில் இது பண்ணி அந்த சைடு ஒரு கிளிப்பை இருக்கும், கரெக்டாக அந்த கிளிப்பில் உட்கார்ற மாதிரி லாக் பண்ணணும். பொறுமையாக வச்சு அழுத்திடுறாங்க, ஒரு ஏரியா டக்குன்னு வச்சு அழுத்திடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். லைட்டாக சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி பொறுமையாக வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஹார்டாக ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது. ஓகே, லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். ஓகே, ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ கிராஃபிக்ஸ் கார்டு மாற்றியாச்சு. இது கரெக்டாக கிராஃபிக்ஸ் கார்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தபடியாக நாம் வந்து ரேம் ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ ரேம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரேம் இருக்குது, அடுத்தது அது பக்கத்துலேயே இன்னொரு ஸ்லாட் இருக்குது, அது இப்போ நான் மாட்ட போகிறேன். ரேம் டிசைன் பண்ணிக்கிறதே வந்து இந்த வெட்டு கிராஸ் பண்ணியிருக்காங்க, கட் பண்ணியிருப்பாங்க சொன்னேன்ல, அதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை டிசைன் பண்ணியிருப்பாங்க. எதுவும் தப்பாக மாட்டிடக்கூடாது அந்த மாதிரி ஒரு பர்பஸ்க்காக தான் நிறையா இது வந்து டிசைனிங்லாம் இருக்கும். இப்போ பார்த்தோம்னா இந்த கிராஃபிக்ஸ் கார்டெலாம் மாட்டியாச்சு. அந்த கிராஃபிக்ஸ் கார்டு ஆடாமல் செய்யாமல் இருக்கிறதுக்கு முக்கியமாக அதில் வந்து ஒரு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணணும். அந்த ஸ்க்ரூ வந்து நீங்கள் தனியாக ஒரு சின்ன ஸ்க்ரூ எடுத்து அதுக்குரிய கரெக்டான ஸ்க்ரூ எடுத்து நீங்கள் போட்டு டைட் பண்ணுங்கள். இந்த பாக்ஸோடு அது கொடுக்கல எதுவும். அதே மாதிரி இந்த DVD டிரைவ் அது எதுவும் கொடுக்கல.
அது டிவிடி டிரைவர் இன்ஸ்டால் பண்ணுறது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் எப்படிங்கிறத. இதில் பார்த்தோம்னா இது ஸ்க்ரூ பண்ணிடணும். அந்த இதை வச்சு நல்லா டைட்டாக கேபினோட வச்சு ஸ்க்ரூ பண்ணிட வேண்டியதான். பொறுமையாக வச்சு இது பண்ணுங்கள், ரொம்ப ஹார்டாக இருக்கும், ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஸ்க்ரூவை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டுங்கிற பேரில் அந்த ஸ்க்ரூ டிரைவரை போட்டு டக்குன்னு நேராக போர்டில் போய் இடிச்சிடாதீங்க. ஸ்க்ரூ டிரைவரை வச்சு இடிச்சிட்டிங்கன்னா அதுவும் டேமேஜ் ஆயிரும், காம்பனண்ட் எதனாச்சும் இதுவாயிரும். அதனால் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ தான் நான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்க்ரூ வந்து அந்த கிராஃபிக்ஸ் கார்டோட ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த கிராஃபிக்ஸ் கார்டு டைட்டாக இருக்குது இப்போ. ஓகே, பார்த்தோம்னா அந்த கிராஃபிக்ஸ் கார்டுகிட்ட ஒரு லாக் இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த லாக் பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் பாருங்க. இங்கே ஒயிட் கலர் ஒரு கிளிப் இருக்கா, அதுதான் லாக். இந்த ஓரத்தில் கடைசியில் இந்த கிளிப்பு தாங்க, இதுதான் லாக்கு. மதர்போர்டோட அந்த கிராஃபிக்ஸ் கார்டு கச்சிதமாக பிடிச்சிருக்கும். 2 ரேமும் போட்டிருக்கு. ஓகே, லெட்ஸ் ஓகே. இப்போ ஃபுல்லாக ஃபிக்ஸிங்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தோம்னா இப்போ கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, டிஸ்பிளே வந்து ஒன்று தான் நான் யூஸ் பண்ணுறேன். 2 டிஸ்பிளே நான் கனெக்ட் பண்ணுவேன் இப்போ நார்மலாக. நான் இப்போ வந்து ஒரே ஒரு டிஸ்பிளே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து HDMI போர்ட்டில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பவர் பட்டன் ஆன் பண்ணியாச்சு. ஓகே, கமான். ஓகே, லோகோ வந்துருச்சு, ஜிப்ரானிக்ஸ் லோகோ. இப்போ ஸ்டார்டிங் விண்டோஸ் வரணும், விண்டோஸ் ஸ்டார்ட் ஆகணும். ஓகே, ஸ்டார்டிங் விண்டோஸ் வந்துருச்சு. இப்போ நான் அது ஸ்கிப் பண்ணிட்டேன், டைரெக்டாக அந்த பாஸ்வேர்ட் போட எடுத்துக்கணும். ஆச்சு. ஓகே, பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணணும். ஓகே, இப்போ டெஸ்க்டாப் ஓப்பன் ஆகிடுச்சு. பார்த்தோம்னா டிஸ்பிசியில் வந்து நமக்கு மைக்ரோபிட்டில் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வரணும். நான் வந்து ரேம் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது காட்டணும். சரி, ஓகே. இப்போ நான் GTA 5 நான் தனியாக வச்சுருக்கேன். அது வந்து இந்த கிராஃபிக்ஸ் கார்டு வந்து போட்டனால எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டலாங்கிறதுக்காக GTA 5 இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இப்போ ப்ராப்பர்ட்டிஸ் நான் வந்துட்டேன், மை கம்ப்யூட்டர் ப்ராப்பர்ட்டிஸில் டிஸ்பிசி ப்ராப்பர்ட்டிஸ் அதில் நான் வந்துட்டேன். இப்போ வந்தோடனே ஒரு விண்டோ ஓப்பன் ஆகுதா. இதில் பார்த்தீங்கன்னா 6GB ரேம் வந்துருச்சுங்களா. ரேம் வந்து 6GB வந்துருச்சு. ஆல்ரெடி 4GB தான் இருந்துச்சு, இப்போ 6GB வந்துச்சு. ஆல்ரெடி 2GB ஆட் பண்ணிட்டோம், இப்போ 6GB வந்துச்சு. இப்போ மறுபடியும் அதே ப்ராப்பர்ட்டிஸில் வந்து மேனேஜ் வந்தோம்னா, ப்ராப்பர்ட்டிஸில் அதில் மேனேஜ் வரணும். டிஸ்பிசியில் வந்து ரைட் கிளிக் பண்ணி மேனேஜில் வந்தோம்னா, இதில் வந்து பார்த்தோம்னா டிவைஸ் மேனேஜர் அப்படிங்கிறது இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து ஒரு கண்டென்ட் ஓப்பன் ஆகும். இந்த பார்த்தீங்கன்னா இதில் வரிசையாக ஆடியோ டிரைவரு, சவுண்டு டிரைவரு, மவுஸு, கீபோர்டு எல்லாத்துக்கான டிரைவரும் இது மூலமாக அப்டேட் பண்ணலாம். இப்போ நமக்கு தேவை டிஸ்பிளே அடாப்டர் பார்த்தோம்னா மைக்ரோ சாஃப்ட் பேசிக் டிஸ்பிளே அடாப்டரில் வந்து கிளிக் பண்ணி அப்டேட் டிரைவர் கொடுத்துடணும். அப்டேட் டிரைவர் கொடுத்து சர்ச் ஃபார் ஆன்லைன் கொடுத்துட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைன்லேருந்து சர்ச் பண்ணும் டிரைவரை. இந்த இது மூலமாக நீங்கள் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை டவுன்லோட் பண்ணி டிரைவரை இன்ஸ்டால் பண்ணிடும். இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகுது. இது வந்து டவுன்லோடிங் அண்ட் இன்ஸ்டாலிங்காக கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கிராஃபிக்ஸ் கார்டு எப்போவுமே கிராஃபிக்ஸ் கார்டுக்கான டிரைவர் வந்து எப்போவுமே சாஃப்ட்வேர் எப்போவுமே 500 MB அந்த மாதிரி இது இருக்கும். அதனால கொஞ்சம் டவுன்லோட் ஆகி இன்ஸ்டால் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதே மெத்தடில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஒரு சில இந்த கேமராவோட டிரைவரு அண்டு இந்த உங்களோட மைக் டிரைவரு, அடுத்த சவுண்டு கார்டு டிரைவரு எல்லாத்தும் இதே மெத்தட் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இது நான் கேசட் கொடுக்காதனால இந்த மெத்தடில் அப்டேட் பண்ணிடுறேன். இப்போ டவுன்லோடிங் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. சரி, இன்ஸ்டாலிங் ஆகணும் டிரைவர். டவுன்லோட் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு, இன்னும் டவுன்லோடிங்லேயே இருக்குது. அடுத்ததான் இன்ஸ்டாலிங் ப்ராசஸ் நடக்கும். இன்ஸ்டாலிங் ப்ராசஸ் நடக்கும்போது ரீஸ்டார்ட் இல்லை, டிஸ்பிளே வந்து ஆஃப் ஆகி ஆன் ஆகும். டிஸ்பிளே ஒரு 2 தடவை ஆஃப் ஆகி ஆன் ஆகும். அதெல்லாம் நம்ம பயப்பட தேவை. பார்த்தீங்கன்னா டவுன்லோடிங் முடிஞ்சிட்டு இன்ஸ்டாலேஷன் இது ஆகுது. இப்போ வந்து இன்ஸ்டால் ஆகும்போது அப்படியே டிஸ்பிளே வந்து ஆஃப் ஆகும். ஏன்னா அந்த கிராஃபிக்ஸ் கார்டு வந்து இதுக்கு வந்து செட் ஆகி சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் ஆகிறதுனால இந்த டிஸ்பிளே ஆஃப் ஆகும். இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த டிஸ்பிளே ஆஃப்ல இருக்கும். இப்போ லைட்டாக ஆஃப் ஆகி ஆன் ஆகும் பாருங்கள். லைட்டாக ஃப்ளிக்கரிங் ஆகிடுச்சு இந்த டிஸ்பிளே. ஓகே, முடிஞ்சிச்சு. விண்டோஸ் ஹேஸ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட் யுவர் டிரைவர்ஸ் அப்படின்னு வந்துச்சு. பார்த்தோம்னா NVIDIA GeForce GT 710. சரி, இந்த லெட்டர்ஸ்லாம் வந்து வீடியோ குவாலிட்டி சரியில்லைன்னா மன்னிச்சிக்கோங்க. அடுத்த தடவை ட்ரை பண்ணுறேன் நல்லபடியாக ஒரு கேமராவில் எடுக்கிறதுக்கு. இப்போ பார்த்தோம்னா கீழே வந்து NVIDIAவோட லோகோ வந்துருச்சு. ஓகே, இதில் வந்து ரைட் கிளிக் பண்ணி பார்த்தோம்னா NVIDIA கண்ட்ரோல் பேனல் இருக்குது. அது ஓப்பன் பண்ணோன்னா ஒரு விண்டோ ஓப்பன் ஆகுது. அதில் அக்செப்ட் அண்ட் கண்டினியூ அந்த இது கொடுக்குறேன். இது லைசன்ஸ் அக்செப்ட் பண்ணி கண்டினியூ கொடுக்குறேன். இப்போ பார்த்தோம்னா அந்த கண்ட்ரோல் பேனல் வந்து ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த கண்ட்ரோல் பேனல் விண்டோவில் வந்து
நம்மளோட டிஸ்பிளே மல்டிபிள் டிஸ்பிளேக்கான செட்டிங்ஸ் எல்லாம் இருக்கும். கலருக்கு கலர் கான்ட்ராஸ்ட் எல்லாம் வந்து பிரைட்னஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்றதுக்கான இதுல இருக்கும். 3D செட்டிங்ஸ் எல்லாம் இதுல தான் இருக்கும். ஓகே, பாத்தீங்கன்னா இதுல நிறைய செட்டிங்ஸ் இருக்கும். இது மல்டிபிள் டிஸ்பிளே எல்லாம் ஆப்ஷன் இருக்குதான். சரி, இப்போ பார்த்தோம்னா டிஸ்பிளே செட்டிங்ஸ்ங்கிறதுல வந்துட்டேன் நான். இப்போ பார்த்தோம்னா அட்வான்ஸ்ட் டிஸ்பிளே செட்டிங்ஸ் அதில் வந்தோடனே அடாப்டர் ப்ராப்பர்ட்டிஸ் ஃபார் டிஸ்பிளே 1 அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். இதில் பார்த்தோம்னா டெடிக்கேட்டட் வீடியோ மெமரி அப்படிங்கிறது 2048 MB இருக்கும். 1024 MB வந்து 1 GBன்பாங்க. 2048ங்கிறது 2 GB. நான் இப்போ கிராஃபிக்ஸ் கார்டு இன்ஸ்டால் பண்ணனால இது வந்து 2 GB டெடிக்கேட்டட் வீடியோ மெமரி. டோட்டல் வந்து 5000 இருக்கு. ஆல்ரெடி சிஸ்டம்ல வந்து மதர் போர்ட்லேயே இருக்கக்கூடிய மெமரி வந்து கிராஃபிக்ஸ் மெமரி வந்து அதுவும் இதுவும் சேர்ந்து ஆட் ஆகி இப்போ 5000 MBல இருக்கு. சரி, இப்போ GTA 5 ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பீடாகவே ரன் ஆகுது. கிராஃபிக்ஸ் கார்டு எதுவுமே இல்லாமல் நீங்கள் GTA 5 ரன் பண்ணீங்கன்னா அந்த ஸ்டக் ஆகும். அந்த கிராஃபிக்ஸ் கார்டு இல்லாமல் இப்போ ரன் பண்ணிங்கன்னா அந்த இது வந்து அப்படியே நின்று ஓடும். அதே நேரத்தில் ரேம் குவாலிட்டி ரேம் கம்மியாக இருந்துச்சுனாலும் அந்த கிராஃபிக்ஸ் கார்டு இல்லாமல் இருந்தாலும் அந்த இது கேம் வந்து ப்ராப்பராக ரன் ஆகாது. அப்படியே நின்று ரன் ஆகும். இப்போ ஸ்பீடாக ரன் ஆகுது. இப்போ அந்த கேம் வந்து ஒரு இது பார்க்கலாம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அந்த வீடியோவில் வந்து குவாலிட்டி இல்லாதனால சரியில்லாமல் இருக்கும். ஆனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த ரன் ஆகுது, ஸ்மூத்தாக தான் ரன் ஆகுது. GTA 5 இந்த கேம் ஓப்பன் ஆகுது. ஓகே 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 gas chamber. Townley's on his way. We need to talk face to face. Warehouse. கேரக்டர் சேஞ்ச் பண்றேன். கேரக்டர் சேஞ்ச் பண்ணியாச்சு. மைக்கேல் இது ஒரு மிஷின். நம்மளால் மைக்கேல் கிட்ட வந்தாச்சு. Gotta quit that shit, man. Yeah, I know. I take speed mostly. Look at me. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த கேம் வந்து ஸ்மூத்தாக ஒரு மூவி மாதிரி தான் ரன் ஆகுது. எந்த ஒரு ஸ்டக்கும் ஆகலை, அப்படியே ஸ்மூத்தாக ரன் ஆகுது. பார்த்தீங்கன்னா பாருங்க, எந்த ஒரு ஸ்டக்கும் ஆகலை, அப்படியே ஸ்மூத்தாக ரன் ஆகுது. எந்த ஒரு லேகு அந்த மாதிரி எதுவும் ஆகலை. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.